ஹே காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா BSA மோட்டார்சைக்கிள் வந்து 650cc இருக்கக்கூடிய ஒரு மோட்டார்சைக்கிள் இந்தியாவில் டிசம்பர் 4th லான்ச் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த பைக்கை பற்றின டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஷார்ட்டான ஒரு 4 minutes வீடியோ தான், தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு BSA, ஜாவா அண்ட் Yezdi இந்த 3 பைக் பிராண்டில் எந்த பைக் பிராண்ட் பிடிக்கும் அப்படிங்கிறத மட்டும் இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை கண்டினியூஸாக பாருங்கள். BSA மோட்டார்சைக்கிள் வந்துட்டு பிரிட்டிஷ் பேஸ்டு மோட்டார்சைக்கிள் கம்பெனி அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். அண்ட் இந்த கம்பெனி 650cc இருக்கக்கூடிய ஒரு ரெட்ரோ தீம்டு மோட்டார் சைக்கிள் வந்து அப்கமிங் இந்தியாவில் லான்ச் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கான ஸ்பை ஷாட்ஸ், ரோட் டெஸ்டிங் இமேஜஸ் எல்லாமே வந்து த்ரூ அவுட் தி இயர் வந்து நமக்கு கிடைச்சிட்டு இருந்தது. அப்பப்போ வந்து ஸ்பை ஷாட்ஸாக இருக்கட்டும், இல்லை ரோட் டெஸ்டிங் பண்ணும்போது எடுத்த இமேஜஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லாமே கிடைச்சிட்டு இருந்தது. ஸோ பிஎஸ்ஏவும் அது கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி அவங்களோட ட்விட்டர் பேஜில் வந்து தி லெஜண்ட் இஸ் பேக், BSA இஸ் பேக் இன் இந்தியா அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்து ஒரு டீசர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 55 செகண்ட்ஸ்க்கு வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக அப்கமிங்கில் BSAவோட ஒரு 650cc ரெட்ரோ தீம்டு மோட்டார் சைக்கிள் வந்து இந்தியாவில் லான்ச் பண்ண போகிறாங்க டிசம்பர் 4th. அண்ட் இந்த பைக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரைவலாக எதுக்காக இந்தியாவில் 650cc லான்ச் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராயல் என்ஃபீல்டோட 2 பைக்குங்க 650cc ட்வின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்டர்செப்டார் 650 அண்ட் தென் கான்டினென்டல் GT 650. ஸோ இந்த 2 பைக்குக்கு ஒரு மிகப்பெரிய ரைவலாக இருக்கும். அண்ட் தென் பார்த்தீங்க அப்படின்னா கவாசக்கி அண்ட் ட்ரையம்போட க்ரூசர் 2 பைக், இந்த 2 பிராண்டோட பைக் க்ரூசருக்கும் ஒரு மிகப்பெரிய ரைவலாக தான் இந்தியாவில் வந்து BSA வந்து 650cc ஒரு மோட்டார் சைக்கிள் லான்ச் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பைக்கை பொறுத்த வரைக்கும் BSA கம்பெனி வந்து பார்த்திங்க அப்படின்னா இஸ் அ பார்ட் ஆஃப் கிளாசிக் லெஜெண்ட்ஸ். ஸோ ஜாவா வச்சுருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுடைய ஒரு பார்ட் அப்படின்னு சொல்லலாம் BSA. அவங்க வந்து இந்த 650cc மோட்டார் சைக்கிளை லான்ச் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறைய பைக் பிராண்டுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு யோசிக்கக்கூடிய விஷயமாக தான் இருக்கும். ஏன்னா வந்து ஒரு ஓரளவுக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸில், அஃபோர்டபுள்னு சொல்லக்கூடாது, பட் இருந்தாலும் 650cc நம்ம மற்ற பிராண்டில் வாங்குறத விட கொஞ்சம் அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுக்கறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அண்ட் BSA அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா BSA A75 ராக்கெட் 3 அப்படிங்கிற பழைய பிராண்ட் மோட்டார் சைக்கிள் தான் இதோட நேம். BSAல A75 ராக்கெட் 3 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பைக் பிராண்ட் ஒரு மாடல் இருந்தது. ஸோ அந்த பைக்கோட ஒரு காப்பியாக கூட இந்த பைக் இருக்கலாம், இல்லாட்டி வந்து இது வந்து புதுசான ஒரு நேமில் கூட லான்ச் பண்ணலாம் 650cc அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஜஸ்ட் ஒரு 1 வீக் வெயிட் பண்ணோம் அப்படின்னா டிசம்பர் 4th நம்ம என்ன மாதிரி மோட்டார் சைக்கிள் லான்ச் பண்ண போகிறாங்க, என்ன மாதிரியான ஸ்பெசிஃபிகேஷன்ஸ், என்ன மாதிரி வந்து ப்ரைஸிங் வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற நிறைய விஷயத்தை நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம சேனலை தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரிட்டிஷ் பேஸ்டு மோட்டார் சைக்கிள் பிராண்டை பொறுத்த வரைக்கும் UKல தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த பைக் வந்து அசம்பிள் பண்ணியிருக்காங்க. அண்ட் அங்கே அசம்பிள் பண்ணி இந்தியாவில் வந்துட்டு சேல் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அண்ட் தென் இந்த பைக்கை பொறுத்த வரைக்கும் வந்து பிளாக்ட் அவுட் தீம் தாங்க இந்த பைக் ஃபுல்லாகவே நிறைய இடத்துல கொடுத்துருக்காங்க. ஏன்னா அதை நம்ம த்ரூ அவுட் தி ஸ்பை ஷாட்ஸ் அண்ட் ரோட் டெஸ்டிங் இமேஜஸில் எல்லாமே பார்க்கலாம். ஹெட்லேம்பாக இருக்கட்டும், அண்ட் தென் ஃபியூல் டேங்க், எக்ஸாஸ்ட் பைப், அண்ட் தென் இன்ஜின் சேசஸ். ஸோ இந்த மாதிரியான பிளேஸில் எல்லாமே அந்த பிளாக்டு தீம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே பார்க்க ரொம்ப நல்லா இருக்கு. அண்ட் தென் லெஜண்ட் அப்படின்னு சொல்லும்போது ஸோ கிட்டத்தட்ட ஒரு 20-30 இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த மோட்டார் சைக்கிள் எல்லாமே இந்தியாவில் லான்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் லான்ச்சை ஸ்டாப் பண்ணிவிட்டு திரும்பவும் ரீலான்ச் பண்ணும்போது அதே மாதிரியான ஸ்பெசிஃபிகேஷன்ஸில் அதே மாதிரியான டெக்னாலஜி அண்ட் ஃபியூச்சர்ஸில் கொடுக்க முடியாது. அஃப்கோர்ஸ் வந்து இந்தியாவில் லான்ச் பண்ணும்போது ஒரு நல்ல ஒரு அட்வான்ஸ்டு ஃபியூச்சர் அண்ட் லேட்டஸ்ட் டெக்னாலஜி, மோஸ்ட்லி வந்து லேட்டஸ்ட் டெக்னாலஜி கொடுக்கறது கஷ்டம், பட் கொஞ்சமாவது லேட்டஸ்ட் டெக்னாலஜி கொடுத்து லான்ச் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஸோ இந்த BSA 650cc மோட்டார் சைக்கிளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த 650cc இந்தியாவில் வந்துச்சு அப்படின்னா ராயல் என்ஃபீல்டு ட்வின்ஸுக்கு ரொம்ப வந்து ஒரு பெரிய ரைவலாக இருக்குமா, இல்லாட்டி கவாசிக்கு அண்ட் ட்ரைம்ப் க்ரூசருக்கு வந்து ஒரு பெரிய ரைவலாக இருக்குமா அப்படின்றது இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு BSA, Yezdi அண்ட் ஜாவா, ஸோ இந்த 3 பைக் பிராண்டில் எந்த பிராண்ட் பிடிக்கும் அப்படிங்கிறது சொல்லுங்கள். அட்லீஸ்ட் 3மே ஒரே பிராண்டு தான், பட் இருந்தாலும் பைக்கோட அந்த ஒரு வேரியன்ட் அப்படின்னு இருக்கு இல்லையா, பைக்கோட ஒரு சில விஷயங்கள் இருக்கு இல்லையா, ஸோ அதை யோசிச்சு தான் சொல்கிறேன். தயவு செஞ்சு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்கமிங் வந்து நிறைய வீடியோஸ் வந்து வரப்போகுது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா தயவு செஞ்சு லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு BSA 650cc மோட்டார் சைக்கிள் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறீங்களா, இல்லாட்டி உங்களுக்கு பிடிக்குமா அப்படிங்கிறத இந்த வீடியோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு BSA கிட்டேருந்து ஒரு தரமான ஒரு 650cc ஒரு மோட்டார் சைக்கிள் வரப்போகுது அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்குறேன். நான் எதிர்பார்க்கறது எல்லாமே ஒரு தரமான ஒரு ராயல் என்ஃபீல்டுக்கு ஈக்குவலான ஒரு பைக் வந்துச்சு அப்படின்னா ரொம்ப இந்தியன் மோட்டார் சைக்கிள் மார்க்கெட்டில் ரொம்ப வந்து தாறுமாறாக இருக்கும். ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோ நண்பா. அடுத்த வீடியோவில்